ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா தூத்துக்குடி டு ஸ்ரீலங்காவுக்கு ஷிப் ட்ரான்ஸ்போர்ட் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாமே பாம்பேல சைன் ஆகிருக்கு. இந்த ட்ரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாகப்பட்டினத்துலேருந்தும், ரெண்டாவது தூத்துக்குடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. இது நேராக எங்கே போகுதுன்னா யாழ்ப்பாணம் பக்கத்தில் இருக்கிற காங்கேசன் துறைமுகம்ங்கிற ஒரு இடத்துக்கு போகுது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா கொழும்பு ஒரு 7 to 8 hours ட்ராவலு. இதுக்கு நீங்கள் பாஸ்போர்ட்டும் விசாவும் கண்டிப்பாக தேவை. விசா 1 day விசா ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி ஃபார்மாலிட்டிஸில் ஒன்றும் பெருசாக இருக்காது. எல்லாமே ட்ராவல்ஸ் கம்பெனி பார்த்துக்குவாங்க. இல்லை இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிள் இதில் கொண்டு போகலாம். 50 cars வரைக்கும் இதில் அலோட் பண்ணுறாங்க. அந்த காரை வச்சு நீங்கள் அங்கே லோக்கலில் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்துக்கலாம். இந்த ஷிப் பார்த்திங்கன்னா காலையில் கிளம்பி மதியானம் அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. திரும்ப மதியானம் அங்கே கிளம்பி ஈவினிங் வர மாதிரி ரீச் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டிக்கெட் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 6,000 இருக்கும். பிஸ்னஸ் கிளாஸ் பார்த்திங்கன்னா 12,000 இருக்கும். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு நிறைய வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.